இன்னைக்கு 4 AM ரூலை பத்தி தெரிஞ்சுக்க போறோம். அது மட்டும் இல்லாம ஏன் சக்சஸ்ஃபுல் பீப்புள் எல்லாரும் சீக்கிரமா தூக்கத்திலிருந்து எழுந்திருக்கிறாங்கன்னு தெரிஞ்சுக்க போறோம். சரி, ஆரம்பிக்கலாம். அடிக்டட் டு growthக்கு உங்களை வரவேற்கிறோம். இது ஒரு லைஃப் ஸ்கூல். எல்லாரையும் விட ஏன் சக்சஸ்ஃபுல் பீப்புள் காலையில சீக்கிரமா எழுந்திருக்கிறாங்க? உங்க நாளை 4 மணிக்கே தொடங்குறதுனால உங்க வெற்றியை உங்களால சீக்கிரமாவே கண்டுபிடிக்க முடியும். என்ன முடியாத அதிக அளவு சக்சஸ்ஃபுல் பீப்புள் எல்லாருமே தங்களோட காலையை சூரியன் உதயமாகிறதுக்கு முன்னாடியே ஆரம்பிக்கிறாங்க. எவ்வளவு நாளா இருந்தாலும் சரி, எவ்வளவு ஒர்க் இருந்தாலும் சரி, ஒர்க்கே இல்லைனாலும் சரி, சக்சஸ்ஃபுல் பீப்புள் எப்பவுமே 4 AM ரூலை ஃபாலோ பண்றாங்க. ஆனா 4 AM ரூல்னா என்ன? இது ரொம்ப சிம்பிள். இந்த ரூலை ஃபாலோ பண்ணணும்னா உங்க நாளை காலையில 4 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணுங்க. அலாரம் ஸ்னூஸ் பண்ணாம 10 இருந்து 15 நிமிடங்கள் எக்ஸ்ட்ரா தூங்காம உங்க நாளை ஆரம்பிங்க. உங்க ஷெட்யூல் 4 மணிக்கே ஒவ்வொரு நாளும் ஸ்டார்ட் ஆகிடும். ஆனா ஏன் சக்சஸ்ஃபுல் பீப்புள் இதை ரொம்ப ஸ்ட்ரிக்டா ஃபாலோ பண்றாங்க? அது மட்டும் இல்லாம காலையில 4 மணிக்கு எந்திரிக்கிறது அவங்களோட வளர்ற வெற்றிக்கு எப்படி பங்களிக்குது? இந்த வீடியோல எதுக்காக சக்சஸ்ஃபுல் பீப்புள் 4 AM ரூல்ல வாழ்றாங்கிறதுக்கான 9 காரணங்கள் தான் பார்க்க போறோம். 1. ஃப்ரீடம் ஆஃப் சாய்ஸ். சாய்ஸ் எடுத்துக்கிறதுக்கான சுதந்திரம். ஆவரேஜ் பீப்புள் காலையில 7 மணிக்கு தூக்கத்திலிருந்து எழுந்திருக்கிறாங்க. ஏன்னா நிறைய ஆபீசர்ஸ் தனக்கு கீழே வேலை செய்யறவங்க 8 மணிக்கு ஆபீஸ்ல இருக்கணும்னு எதிர்பார்க்கறாங்க. அதனால இந்த உலகமே வேலைக்கு போறதுக்காக 1 மணி நேரத்துக்கு முன்னாடியே எழுந்திருக்குது. தன்னோட பெட்ல கனவு கண்டுகிட்டு டெய்லி வேலைகள் அவசரமா ஆவரேஜ் பீப்புள் செய்யறாங்க. இந்த உலகத்துல இருக்கிற நிறைய மக்கள் மற்றவங்களோட நிபந்தனைகள் மூலமா தான் எழுந்திருக்கிறாங்க. ஆனா சக்சஸ்ஃபுல் பீப்புள் அவங்களோட மார்னிங்க அவங்க கண்ட்ரோல்ல வச்சிருப்பாங்க. சக்சஸ்ஃபுல் பீப்புள் சீக்கிரமா எழுந்திருச்சிருவாங்க. ஏன்னா எப்ப எழுந்திருக்கணும்னு அவங்க தான் டிசைட் பண்ணணுங்கிறதுக்காக அவங்களோட மார்னிங்ல தங்களுக்கு எவ்வளவு டைம் வேணும்னு அவங்க டிசைட் பண்ணுவாங்க. என்ன மாதிரி ஸ்பெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறாங்களோ அந்த மாதிரி ஸ்பெண்ட் பண்றதுக்கான ஃப்ரீடம் அவங்க கிட்ட இருக்கும். நீங்க 4 AM ரூலை ஃபாலோ பண்ணீங்கன்னா நீங்க நினைக்கிற மாதிரி காஃபி குடிக்கலாம், வெதுவெதுப்பான தண்ணீர்ல குளிக்கலாம், கொஞ்சம் எக்ஸசைஸ் பண்ணலாம், உங்களுக்கு பிடிச்ச வேற ஏதாவது வேலைகளை கூட செய்யலாம். இன்னும் சொல்லணும்னா நீங்க உங்க இஷ்டத்துக்கு உங்க மார்னிங்கை ஸ்பெண்ட் பண்ணலாம். நீங்க 4 AM ரூலை ஃபாலோ பண்ணீங்கன்னா. 2. போட்டியில குதிங்க. உங்க ஆவரேஜ் ஒர்க் 8 AM ஸ்டார்ட் ஆகுதுன்னா நீங்க 4 AM எழுந்திருக்கிறதுனா உங்களுக்கு எக்ஸ்ட்ரா 4 மணி நேரம் கிடைச்ச மாதிரி. உங்களால அந்த 4 மணி நேரத்துல என்னெல்லாம் செய்ய முடியும்னு யோசிங்க. இந்த உலகத்துல நிறைய நபர்கள் தூங்கிக்கிட்டு இருக்கும்போது உங்களோட வெற்றிக்கான வழியை உருவாக்க நீங்க சீக்கிரமாவே ஸ்டார்ட் பண்றீங்க. அப்போ ஆவரேஜ் பீப்புள் தூக்கத்துல இருந்து எழுந்திருக்கும் போது நீங்க எல்லா விதமான டெய்லி கோல்ஸையும் கம்ப்ளீட் பண்ணிடலாம். சக்சஸ்ஃபுல் பீப்புள் தங்களோட மார்னிங்கை காம்படிஷன்ல குதிக்கிறதுக்காக பயன்படுத்துவாங்க. எப்பவுமே சக்சஸ்ஃபுல் பீப்புள் பின்னாடி போக விரும்ப மாட்டாங்க. சக்சஸ்ஃபுல் பீப்புள் அவங்களோட நாள் இருக்கிற ஒவ்வொரு மணி நேரத்தையும் தங்களோட கோல்ஸை நோக்கி ஓடுறதுக்கும் அதுல வெற்றி பெறதுக்கும் யூஸ் பண்றாங்க. அதுவும் மற்றவங்க செய்யறதுக்கு முன்னாடி செய்யறாங்க. எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும்னா ஃபேமஸ் ஆக்டர் டிவைன் ஜான்சனை எடுத்துக்கலாம். அவர் காலையில 4 மணிக்கு எந்திரிக்க மாட்டாரு. 4 மணிக்கு ஜிம்முக்கே போயிருப்பாரு. அவர் எல்லாரையும் விட முன்னாடி இருக்கணும்னு நினைப்பாரு. இப்படிதான் சக்சஸ்ஃபுல் பீப்புள் அதிகப்படியான வெற்றியை மெயின்டைன் பண்றாங்க. அவங்க இந்த உலகம் எந்திரிக்கிறதுக்கு முன்னாடியே 4 மணிக்கே எந்திரிச்சு தங்களோட லிஸ்ட்டை செக் பண்றாங்க. நீங்களும் 4 மணிக்கு எழுந்திருக்கிறது மூலமா நிறைய விஷயத்துல வெற்றி அடையலாம். 3. ஹெட் ஆன் ஸ்ட்ரைட். மோட்டிவேஷன்ங்கிறது வரும் போகும். சில நாட்கள்ல நீங்க ஃபுல்லா மோட்டிவேட்டடா உற்சாகமா இருப்பீங்க, பேஷனேட்டா ஃபீல் பண்ணுவீங்க, ஒர்க்குக்கு டெடிகேட்டடா வேலை செய்வீங்க. சில நாட்கள்ல எல்லாமே கஷ்டம் மாதிரி தோணும். உங்க பிரெயினை ஒர்க்ல ஃபோக்கஸ் பண்றதுக்கு கஷ்டமா ஃபீல் பண்ணுவீங்க. சக்சஸ்ஃபுல் பீப்புளுக்கும் இதே மாதிரியான நாட்கள் இருக்கும். ஆனா அவங்க பேட் டேஸ் அவங்களோட ப்ரொடக்டிவிட்டியை பாதிக்காது. ஏன்னா அவங்களோட மார்னிங்கை யூஸ் பண்ணி கோல்ஸ்ல கவனம் செலுத்துவாங்க. உங்ககிட்ட மோட்டிவேஷனல் இருந்தாலும் உங்களை இன்ஸ்பயர் பண்ற மாதிரியான ஒரு ரொட்டீனை டெவலப் பண்ணுங்க. நீங்க காலையில 4 மணிக்கு எழுந்திருக்கிறதால நீங்க உங்களுக்கு மோட்டிவேஷனா பில்ட் பண்றதுக்கு டைம் கொடுக்குறீங்கன்னு அர்த்தம். உங்க ஒர்க் டைம் ஸ்டார்ட் ஆகும்போது உங்களால உங்களோட பெஸ்ட்டை கொடுக்க முடியும். 4. உங்களோட திசையை வடிகட்டுங்க. சக்சஸ்ங்கிறது ஒரு கன்ஃபியூஷனான ஒரு பாதை. சில பேருக்கு உண்மையிலேயே பர்சனல் சக்சஸ் எப்படி இருக்குங்கிறது தெரியும். அது ஒவ்வொரு நாளும் சேஞ்ச் ஆகிக்கிட்டே இருக்குங்கிறதும் அவங்களுக்கு தெரியும். அதனால டெய்லி கோல்ஸை செட் பண்றது ரொம்ப இம்பார்ட்டன்ட். நீங்க கன்சிஸ்டன்டா ஒரு டைரக்ஷனை உருவாக்கணும். உங்க ஆம்பிஷன் அடைய முயற்சிக்கணும். ஒரு நாள் உங்க கோலை உங்ககிட்ட இருக்கிற எல்லாத்தையும் வச்சு பின்தொடருவீங்க. ஒரு நாள் சில அன்எக்ஸ்பெக்டடான வாய்ப்புகளால நீங்க ஒரு புது டைரக்ஷன்ல போகலாம். அதனால தங்களோட கோல்ஸை எப்பவுமே அடையிறதுக்கு சக்சஸ்ஃபுல் பீப்புள் தங்களோட மார்னிங்கை யூஸ் பண்ணி ஒரு டைரக்ஷனை கண்டுபிடிச்சு ஒரு வழியை கிரியேட் பண்ணுவாங்க. அது அந்த நாள் முழுவதும் அவங்கள வழி நடத்தும். இந்த வழி உங்களுக்கு சரியான ஒரு டெஸ்டினேஷனை நோக்கி நீங்க டிராவல் பண்றதுக்கு காட்டும். அது மட்டும் இல்லாம உங்களுக்கான டார்கெட்டையும் காட்டும். அந்த டார்கெட் உங்களை ஆர்கனைஸ்டா, ஃபோக்கஸ்டா, மோட்டிவேட்டடா வச்சிருக்கும். அது மட்டும் இல்லாம உங்களை ஆங்ஸைட்டில இருந்தும் சுய சந்தேகத்தில இருந்தும் விலக்க உதவுது. நீங்க காலையில நியூ கோல்ஸை செட் பண்ணீங்கன்னா கரெக்டான டைரக்ஷன்ல தான் போய்கிட்டு இருக்கோம்னு நீங்க கான்ஃபிடென்ட்டா ஃபீல் பண்ணுவீங்க. 5. கிரியேட்டிவ் ஸ்பேஸ். உங்க வேலையில உங்களுக்குன்னு நிறைய ரெஸ்பான்சிபிலிட்டிஸ், ஷெட்யூல்ஸ், டிமாண்ட், மீட்டிங், ஃபோன் கால், இமெயில்ஸ் எல்லாம் இருக்கும். மற்ற பீப்புளோட ப்ராப்ளமை நீங்க சரி செய்ய வேண்டியிருக்கும்.
இந்த மாதிரி உங்க லிஸ்ட் போய்கிட்டே இருக்கும். உங்க வேலை நாட்கள்ல உங்க பிரெயினுக்கு ஃப்ரீயா திங்க் பண்றதுக்கு அந்த அளவுக்கு டைம் இருக்காது. அதனாலதான் சக்சஸ்ஃபுல் பீப்புள் மார்னிங் ஃப்ரீ டைம்ல அதை தேடிக்கிறாங்க. அவங்களுக்குன்னு 1 மணி நேரத்தை கிரியேட்டிவா யோசிக்கிறதுக்காக ஒதுக்குறாங்க. எப்போ நம்ம பிரெயின் ஓப்பன் ஆகவும் பிளெக்சிபிளாவும் இருக்கோ அப்பதான் புது புது ஐடியாஸ் வரும். பழைய கான்செப்டையும் புதுப்பிக்க முடியும். அதனாலதான் நிறைய சக்சஸ்ஃபுல் பீப்புள் பிக்கஸ்ட் ஐடியாஸை யோசிக்கிறதுக்கு காலையில 4 மணியை பயன்படுத்துறாங்க. நீங்களும் காலையில 4 மணிக்கு எழுந்திருச்சீங்கன்னா ஏர்லி ஹவர்ஸை கிரியேட்டிவாகவும் இன்னோவேட்டிவாகவும் உருவாக்க முடியும். உங்க நாளோட ஸ்ட்ரெஸ் உங்க பிரெயின் அடையிறதுக்கு முன்னாடி உங்க பிரெயினை எல்லா விதமான இன்ஸ்பைரிங் ஐடியாவையும் எக்ஸ்ப்ளோர் பண்ண வைக்க முடியும். சில ஐடியாஸ் யூஸ்ஃபுல்லா இருக்கலாம், சில ஐடியாஸ் யூஸ்ஃபுல்லா இல்லாம இருக்கலாம். ஆனா 1 மணி நேரத்தோட கிரியேட்டிவிட்டி உங்க நாள் முழுக்க தொடரும். 6. அதிகமான கான்சென்ட்ரேஷன். நம்ம எல்லாருடைய வாழ்க்கையும் டிஸ்ட்ராக்ஷனால நிரம்பி இருக்கு. போன் ரிங் ஆகும், ஃபேமிலி மெம்பர்ஸ் கால் பண்ணியிருந்திருப்பாங்க, சில எமர்ஜென்சிக்கு உங்க தேவை இருக்கும். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் உங்க ஒரு நாள்ல நிறைஞ்சிருக்கு. உங்க என்விரான்மெண்ட் ஃபுல்லா டிஸ்ட்ராக்ஷன் மேல டிஸ்ட்ராக்ஷன்ஸ் வரும்போது உங்களால ஃபோக்கஸ் பண்றதுக்கு கஷ்டமான ஒரு செயலா இருக்கும். நீங்க ஒரு விஷயத்துல இருந்து இன்னொரு விஷயத்துக்கு பவுன்ஸ் பண்ணுவீங்களே தவிர உங்களால உண்மையா கான்சென்ட்ரேஷன் பண்ண முடியாது. டிஸ்ட்ராக்ஷன்ஸ் அவாய்ட் பண்றதுக்காக சக்சஸ்ஃபுல் பீப்புள் தங்களோட நாளை எல்லாருக்கும் முன்னாலேயும் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. உங்களையும் காலையில 4 மணிக்கு கால்ஸ், மெசேஜ், இமெயில்ஸ் எதுவுமே உங்களை டிஸ்ட்ராக்ட் பண்ண முடியாது. உங்க ஃப்ரெண்ட்ஸ், உங்க ஃபேமிலி இன்னும் தூங்கிட்டு தான் இருப்பாங்க. எந்த விதமான எமர்ஜென்சியும் உங்களை திருடிட்டு போக முடியாது. இன்னும் சொல்லணும்னா காலையில 4 மணிக்கு இந்த உலகம் உங்களுக்கானதா இருக்கும். உங்களோட கான்சென்ட்ரேஷனை ஒரு சில வேலைகள்ல செய்ய முடியும். உங்க பேஷனுக்கு உங்களால டைம் ஒதுக்க முடியும். சில சக்சஸ்ஃபுல் பீப்புள் இந்த டைம்ல இருந்தே ஒர்க் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. இன்னும் சில சக்சஸ்ஃபுல் பீப்புள் இந்த டைம்ல தங்களை தாங்களே சைலண்ட்டுக்குள்ள கொண்டு போய் தங்களோட கோலை ஸ்ட்ராங் ஆக்குவாங்க. பீஸுங்கிறது ஒரு ரேரான பொருள். நீங்க 4 AM எழுந்திருச்சு உங்களுக்கு எப்படி வேணுமோ அந்த மாதிரி உங்க மார்னிங்கை நீங்க ஸ்பெண்ட் பண்ணலாம். 7. ஸ்லீப் எனர்ஜியாவை இல்லாம செய்யறதுக்காக. நீங்க எழுந்திருச்சாலும் உங்க பாடி சம்டைம்ஸ் எந்திரிக்காது. நீங்க ஃபுல்லா முழிக்கிறதுக்கும் அலர்ட் ஆகிறதுக்கு 1 to 2 மணி நேரம் கூட உங்க உடம்பு எடுத்துக்கும். சயின்டிஸ்ட் இதை ஸ்லீப் எனர்ஜியான்னு சொல்றாங்க. நீங்க 8 மணி நேரம் தூங்கினதுக்கு அப்புறமும் உங்க பிரெயின் ஆக்டிவாவோ பிரைட்டாவோ சில நாட்கள் ஃபீல் பண்ணாது. உங்களுக்கு மயக்கம் வர மாதிரியும் பாதி தூக்கத்துல இருக்கிற மாதிரியும் உணர்வீங்க. இந்த மயக்க நிலை உங்களோட வேலையை பாதிக்கலாம். ஸ்லீப் எனர்ஜியானால நீங்க யோசிக்காம உடனுக்குடனான டிசிஷன் எடுக்கிறது, லேசியான ஹேபிட்ஸும் வரலாம். ஆனா சக்சஸ்ஃபுல் பீப்புளுக்கு இந்த ஸ்லீப் எனர்ஜியா ப்ராப்ளம் இருக்கிறது இல்ல. காலையில 4 மணிக்கு எழுந்திருக்கிறதால தவிர்த்துறாங்க. அந்த மயக்கமான ஃபீலிங்கை தட்டி விட்டுறாங்க. அவங்க எப்பவுமே வேலையில அலர்ட்டாகவும் முழிச்சுக்கிட்டும் இருக்காங்க. ஏன்னா அதிக நேரத்துக்கு முன்னாடி தன்னோட நாளை ஸ்டார்ட் பண்ணிடுறாங்க. சக்சஸ்ஃபுல் பீப்புள் காலையில ஸ்லோவா எந்திரிப்பாங்க. அதுக்கப்புறம் அவங்க கிராஜுவலா தன்னோட பாடியையும் பிரெயினையும் எனர்ஜைஸ் பண்ணுவாங்க. தன்னோட ஒர்க்குக்கு டைரக்டா போறதுக்கு பதிலா அந்த மயக்கமான நேரத்தை லோ ஸ்ட்ரெஸ் ஆக்டிவிட்டி மூலமா அமைதிப்படுத்திப்பாங்க. அவங்க படிப்பாங்க, மெடிடேஷன் பண்ணுவாங்க, தங்களோட எண்ணங்கள் எல்லாத்தையுமே எழுதுவாங்க. இந்த மாதிரியான ரிலாக்ஸிங் ஆக்டிவிட்டிஸ் தங்களோட பிஸி ஷெடியூல்ல போகிறதுக்கு ஈஸியான வழியா இருக்கு. அவங்களோட வேலை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி அவங்களோட மூளை ஷார்ப்பா, ஃபோக்கஸ்டா, ப்ரொடக்டிவிட்டிக்கு ரெடி ஆயிடும். 8. பாசிட்டிவை வளர்க்கறதுக்காக. தவறான மனப்பான்மையை விட எதுவுமே உங்க சக்சஸை ஸ்டாப் பண்ண முடியாத நெகட்டிவிட்டி, கவலைய, சுய சந்தேகத்தை லோ செல்ஃப் எஸ்டிமேட்டா உருவாக்கும். உங்களால வெற்றி அடைய முடியும்னு நீங்க உங்களை நம்பலனா நீங்க உங்களையே நம்ப மாட்டீங்க. நீங்க உங்களை நம்பலனா நீங்க வாழ்க்கையில மேல போறதாகவே உங்களுக்கு தெரியாது. காலையில 4 மணிக்கு எழுந்திருக்கிறதுனால எப்படி மனப்பான்மையும் சுய நம்பிக்கையும் அதிகப்படுத்தும்? 2014 காக்னிட்டிவ் தெரப்பி மற்றும் ரிசர்ச்ல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சீக்கிரமா எழுந்திருக்கிறவங்களுக்கு அதிகப்படியான பாசிட்டிவான மனப்பான்மை காலையில சீக்கிரமா எழுந்திருக்கிறவங்களை விட அதிகமா இருக்கணும். சீக்கிரமா எழுந்திருக்கிறவங்க குறைந்த அளவே கம்ப்ளைண்ட் பண்றாங்கன்னு, குறைந்த அளவே நெகட்டிவ் தாட்ஸ் மூலமா கஷ்டப்படுறாங்கன்னு, அதனால அவங்களுக்கு குறைந்த அளவு ஆங்ஸைட்டியும் அதிகமான கான்ஃபிடென்ட்டும் இருக்குன்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. அதே ரிசர்ச்ல சீக்கிரமா எழுந்திருக்கிறவங்க அதிக நேரம் மட்டும் இல்ல நல்ல டீப்பா தூங்குறாங்கன்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. அதனால அவங்களுக்கு அதிகமான சக்தியும் அதிகமான மோட்டிவேஷனும் நாள் முழுவதும் இருக்கு. 9. தீய பழக்கங்களை குறைக்க முடியும். ரொம்ப நேரம் ஒர்க் பண்ணதுக்கு அப்புறம் உங்களுக்கு ரிலாக்ஸ் வேணும்னு தோணும். ஈவினிங் ஹவர்ஸ்ல டைம் வேஸ்ட் பண்ற மாதிரியான டிவி, வீடியோ கேம்ஸ், சோசியல் மீடியான்னு நம்ம பிரெயினை இன்னும் டயர்ட் ஆக்கும். இந்த மாதிரியான மைண்ட் இல்லாத டிஸ்ட்ராக்ஷன்ஸ்னால நீங்க இதுலயே மாட்டிக்கக்கூடிய நிலை கூட வரலாம். திடீர்னு ஒரு 6 மணி நேரம் இன்டர்நெட்டை ப்ரௌஸ் பண்றதுலயும் நெட்ஃபிளிக்ஸ்ல மூவி பார்க்கறதுலயும் உங்க நேரம் வீணாயிடுச்சுன்னு உணர்வீங்க. அதனால உங்க ப்ரொடக்டிவ் பாதிக்கப்படலாம். நீங்க தினமும் காலையில 4 மணிக்கு எழுந்திருக்கிறதுனால இந்த மாதிரியான கெட்ட பழக்கங்கள்ல இருந்து உங்களை விடுவிக்க முடியும். நீங்க 4 மணிக்கு எழுந்திருக்கணும்னா நைட் 8 to 9 மணிக்குள்ள தூங்கிடணும். கெட்ட பழக்கங்கள் நைட்ல தான் மோசம் அடையுது. நம்மளோட எனர்ஜி லெவல் குறைய நம்ம ஸ்கிரீன்ல இருந்து வெளியே வரதுக்கு கஷ்டப்படுவோம். ஆனா இந்த பேட் ஹாபிட்ஸ் உங்களை அஃபெக்ட் பண்றதுக்கு முன்னாடியே நீங்க தூங்கிடுவீங்க. ஒருவேளை நீங்க காலையில 4 மணிக்கு எழுந்திருச்சீங்கன்னா சக்சஸ்ஃபுல் பீப்புள் பேட் ஹாபிட்டை இந்த டேஞ்சரஸான ஸ்கிரீனை க்ளோஸ் பண்றது மூலமா தவிர்த்துடுவாங்க.
அவங்க மூளைக்கு டிஸ்ட்ராக்ட் ஆக டைம் இருக்காது. அதனால மோஸ்ட்லி பேட் ஹாபிட்ஸ்குள்ள போக மாட்டாங்க. அடிக்டட் டு growthல வர வீடியோஸை கண்டினியூவா பார்த்து அதை உங்க வாழ்க்கையில அப்ளை பண்ணுங்க. வாழ்க்கையை முன்னுக்கு கொண்டு போங்க.